ஒரு அழகான தமிழ் கிராமத்தில் விடியற்காலையில் போகி பொங்கல் தொடங்குகிறது. வீடுகள் சுத்தம் செய்யப்படுகின்றன. பழைய பொருட்கள் போகி தீயில் இடப்படுகின்றன. அது பழைய கவலைகளை விட்டுவிட்டு புதிய நம்பிக்கையை வரவேற்கும் அடையாளம். தீயின் வெப்பத்தில் குழந்தைகளின் சிரிப்பு ஒலிக்கிறது. அம்மாக்கள் வாசலில் வண்ண வண்ண கோலங்கள் போடுகின்றனர். காஃபி மணமும் இனிப்பு பொங்கலின் வாசனையும் காற்றில் பரவுகிறது. விவசாயிகள் இயற்கைக்கும் சூரியனுக்கும் நன்றி கூறுகிறார்கள். அந்த காலை அனைவரின் மனதிலும் புதிய தொடக்கம் என்ற மகிழ்ச்சியை விதைக்கிறது. தமிழ்நாடு பொங்கல் ஒரு உண்மை கதை. சூரியன் உதிக்கும் நேரம். மீனாட்சி குடும்பம் மண் அடுப்பின் அருகே கூடுகிறது. கரும்பு இலைகளால் அடுப்பு எரிகிறது. பொங்கல் கொதிக்க அனைவரும் சேர்ந்து பொங்கலோ பொங்கல் என்று குரல் எழுப்புகிறார்கள். மணக்கும் சர்க்கரை பொங்கல். முதல் கரண்டி மண்ணுக்கு அர்ப்பணம். ஒரு வருடம் உறவளித்த பூமிக்கான நன்றி. மாடுகள் குளிப்பாட்டப்பட்டு அலங்கரிக்கப்படுகின்றன. அயலவர்கள் புன்னகையும் கரும்பும் பகிர்கிறார்கள். இது ஒரு திருவிழா அல்ல, தமிழ் மனத்தின் நன்றி. பொங்கல் குட்டிப்பாண்டியன். சின்ன கிராமத்தில் குட்டிப்பாண்டியன் என்ற பையன் இருந்தான். பொங்கல் நாளன்று அப்பா பானையில் அரிசி குடிக்குமா என்று குதூகலமாக கேட்டான். அம்மா பானையில் பால் ஊற்றினார். பொங்கலோ பொங்கல், பால் மேலே குதித்தது. மாடு மணி சத்தம், சர்க்கரை பொங்கல் வாசனை, சூரியன் சிரித்தது. குட்டிப்பாண்டியன் நண்பர்களுடன் விளையாடி பொங்கலை எல்லோருக்கும் பகிர்ந்தான். பொங்கல் என்றால் மகிழ்ச்சி, நன்றி, பகிர்வு. மாட்டுப் பொங்கல் அன்று கிராமம் முழுவதும் மகிழ்ச்சியால் நிரம்பியது. அதிகாலையில் மாடுகளும் காளைகளும் குளிப்பாட்டப்பட்டு வண்ணம் பூசி மலர் மாலைகள் அணிவிக்கப்பட்டன. அவற்றின் கழுத்தில் மணி கட்டி அலங்கரித்தனர். குழந்தைகள் மகிழ்ச்சியுடன் கரும்பு, வாழைப்பழம் கொடுத்து மாடுகளை போஷித்தனர். விவசாயிகள் வயல்களில் உழைத்த மாடுகளுக்கு நன்றி கூறி வழிபட்டனர். தெருக்கள் முழுவதும் அழகான கோலங்கள் போடப்பட்டன. மேளதாளங்களுடன் மாடுகள் ஊர்வலமாக அழைத்துச் செல்லப்பட்டன. வீட்டிலும் சுவையான பொங்கல் சமைக்கப்பட்டது. மாட்டுப் பொங்கல் மனிதரும் மாடுகளும் கொண்ட பாசத்தை நினைவூட்டும் பண்டிகையாக அனைவரின் மனதையும் மகிழ்வித்தது. காணும் பொங்கல் காலை கிராமம் முழுவதும் மகிழ்ச்சியால் வெளித்தெழுகிறது. புதுப்புடவைகள், வேஷ்டி அணிந்து குடும்பங்கள் ஆறு, கரை, மலை, பசுமை நிறைந்த வயல்களை நோக்கி பயணிக்கின்றனர். வாழை இலைகளில் சர்க்கரை பொங்கல், தயிர் சாதம், கரும்பு வைத்து அனைவரும் சேர்ந்து உண்கின்றனர். குழந்தைகள் பட்டம் பறக்கவிட்டு ஓடிக்கொண்டே விளையாடுகின்றனர். பெரியவர்கள் பழைய கதைகளை சொல்லி சிரிக்கின்றனர். அண்ணன் தங்கை உறவுகள் மேலும் நெருக்கமாகின்றன. இயற்கைக்கு நன்றி கூறி கவலைகளை மறந்து உறவுகளை புதுப்பிக்கும் நாள்தான் காணும் பொங்கல்.